ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் திருவும் நானும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழைத்தண்டு சூப் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ கிட்னியில் ஸ்டோன் இருக்கவங்க, அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் அடிக்கடி சாப்பிட்டா ரொம்பவே நல்லது, ஹெல்த்தியும் கூட. நான் ஒரு சின்ன வாழைத்தண்டு எடுத்திருக்கேன், கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டிருக்கேன். ஸோ இது கருக்காமல் இருக்கணும்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரோ இல்லை மோரோ நீங்கள் அந்த தண்ணி கூட ஆட் பண்ணிட்டீங்கன்னா வாழைத்தண்டு கருத்து போகாமல் இருக்கும். சப்போஸ் தயிரும் இல்லை மோரும் இல்லை அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் மில்க் இருக்குது இல்லையா, காய்ச்சின பால் நம்ம ஆட் பண்ணால் கூட கருக்காமல் இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல டிப்புங்க, ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ நான் நல்லா அலசிட்டேன். நல்லா அலசிட்டு நான் ஒரு குக்கரில் போட்டு ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அவ்வளோ தண்ணியாக நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நான் பெருங்காயம் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் உப்பு, இதுக்கு தகுந்த உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் போல் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் ஒரு 15 எடுத்திருக்கேன். கொஞ்சம் சாப் பண்ண பூண்டு, சீரகம், மிளகு பொடி பண்ணி வச்சுருக்கேன். க்ரீன் சில்லி ஒரு 3 எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் 1 எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் நான் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஸோ ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நான் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். பட்டர் உருகுனதுக்கப்புறம் நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் சீரகம் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சீரகம் பொரியட்டும். ஸோ சீரகம் பொரிஞ்ச உடனே நம்ம சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்க பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போடுறதுனால சூப் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது உடம்புக்கு, சூடுலாம் தணிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம கொஞ்சம் தான் நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறோம், நிறைய ஆட் பண்ணலை. ஸோ அதனால் நம்ம பெரிய வெங்காயமும் ஒரு வெங்காயம் போல் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதோட கூட நீங்கள் நிறுத்திக்கலாம். நிறைய வெங்காயம் அந்த வாழைத்தண்டோடு சேர்ந்து கடிப்படும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ க்ரீன் சில்லியும் நான் பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நம்ம இதில் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். அந்த மாதிரி கண்ணாடி மாதிரி வந்துடணும். கண்ணாடி மாதிரி வந்துருச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ நம்மளுக்கு வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு, வதங்கி சேர்ந்து வந்துருச்சு. இப்போ அந்த நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா வாழைத்தண்டு, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே தண்ணியோடு ஃபுல்லாக தண்ணியோடு ஊற்றிடுங்க. அவ்வளோதான், ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். ஸோ இது நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் அப்படியே திக்காக ஆரம்பிக்கும். ஸோ திக்காக ஆனதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க மிளகு பொடி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற பொடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகு பொடி காரம் கம்மியாக வேணால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களாம் குடிப்பாங்க அப்படின்னா நீங்கள் க்ரீன் சில்லி யூஸ் பண்ணாமல் வெறும் பெப்பர் மட்டும் கூட போட்டு கொடுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, சூப் ரெடி ஆகிடுச்சு. நம்ம பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பாருங்கள், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, வாழைத்தண்டு எல்லாம் சேர்ந்து சூப்பராக வந்திருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் திருவும் நானும்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.